வியூவர்ஸ், ரொம்பவும் அரிதான 6 உயிரினங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த உயிரினங்களை எல்லாம் பார்க்க ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்கறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது மெலனிஸ்டிக் ஃபார்ம். நரிகள்லயே இந்த மெலனிஸ்டிக் நரிகள் தான் ரொம்பவும் அரிதான நரிகள். நார்மலான நரிகளை பார்க்க இந்த மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கும். ஆனா இந்த மெலனிஸ்டிக் நரிகள் இந்த மாதிரி கருப்பும் ஆரஞ்சும் கலந்த நிறத்துல இருக்கும். நார்மலான நரிகளுடைய வால்களை விட இந்த நரிகளுடைய வால்ல அதிகமான முடி இருக்கும். இதோடைய கால்களும் ஷோல்டரும் கருப்பு நிறத்துல இருக்கும். இந்த நரிகளையே மெலனிஸ்டிக் நரிகள்னு சொல்றாங்கன்னா, வெள்ளையா இருக்கிற விலங்குகளை ஆல்பினஸ் விலங்குகள்னு சொல்ற மாதிரி, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ரொம்பவும் டார்க்கா இருக்கிற விலங்குகளை மெலனிஸ்டிக்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இந்த மெலனிஸ்டிக் நரிகள் ரொம்பவும் அதிக எண்ணிக்கையில தான் இருந்திருக்கு. ஆனா இந்த நரிகளுடைய முடியில இருந்து தயாரிக்கிற டிரெஸ்கள் அதிக விலைக்கு விக்கிறதுனால இந்த நரிகளை அதிகமா வேட்டையாடி இந்த நரிகளுடைய எண்ணிக்கை சுத்தமா குறைஞ்சு இப்போ இந்த நரிகளை பார்க்கறதே ரொம்பவும் அரிதா இருக்குதாம். அடுத்தது ஹார்பி ஈகிள். கழுகுகள்லயே இந்த ஹார்பி கழுகுகள் தான் ரொம்பவும் பலம் வாய்ந்த கழுகுகள். இதுங்க அதிகபட்சமா 10 கிலோ வரைக்கும் வெயிட் போடும். இதுங்களுடைய ரெக்கைகள் 7 ஃபீட் அளவுக்கு ரொம்பவும் பெருசா வளரும். இந்த கழுகுகளுடைய நகங்களை பாருங்க, கரடியோடைய நகங்களை விட பெருசா இருக்குது. இதோடைய ஒவ்வொரு நகமும் 7ல இருந்து 10 சென்டிமீட்டருக்கு ரொம்பவும் பெருசா வளருமாம். ஆரம்பத்துல இந்த ஹார்பி கழுகுகள் சென்ட்ரல் அண்ட் சவுத் அமெரிக்கா காடுகள்ல தான் அதிகமா வாழ்ந்திருக்கு. இந்த காடுகள்ல உள்ள மரங்கள் எல்லாம் வெட்டினதுனால இப்போ இந்த காடுகள் இனிமே அழியிற நிலைமைக்கு போயிடுச்சாம். இப்போ தி பெரிகிரீன் ஃபண்ட்ங்கற ஆர்கனைசேஷன் மிச்சம் இருக்கிற இந்த ஹார்பி கழுகுகளும் அழிச்சிட கூடாதுன்னு இப்ப காட்டுல இருக்கிற 50க்கும் அதிகமான ஹார்பி கழுகுகளை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அடுத்தது கிங் சீட்டா. நார்மல் சிறுத்தைகளுக்கும் இந்த கிங் சிறுத்தைகளுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசமே இதோடைய முதுகுல இருக்கிற இந்த 3 கோடுகள் தான். 1926ல மேஜர் ஏ கூப்பர்ங்கிறவர் தான் இந்த சிறுத்தையை முதல் முறையா வேட்டையாடி இப்படி ஒரு வித்தியாசமான சிறுத்தைகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. இதனால ஆரம்பத்துல இவருடைய பேரையே தான் இந்த சிறுத்தைக்கும் வச்சிருந்திருக்காங்க. ஆனா ஒரு சிறுத்தையை கொன்னவருடைய பேரையே இந்த சிறுத்தை இனத்துக்கு வைக்க கூடாதுன்னு இப்ப இந்த சிறுத்தைகளை ஆசினோனிக்ஸ் ரெக்ஸ்னு சொல்றாங்க, கிங் சிறுத்தைகள்னு சொல்றாங்க. இப்ப இந்த சிறுத்தைகள் மொத்தமாவே 30ல இருந்து 50 எண்ணிக்கைக்குள்ள தான் இருக்குதாம். இதனால இந்த கிங் சிறுத்தைகளை பார்க்கறதே ரொம்பவே ரேராம். அடுத்தது சில்வர் பீகாக். மயில்களுடைய அழகே அதங்களுடைய கலர்ஃபுல்லான தோகைகள் தான். ஆண்மயில் பெண் மயிலை கவரத்துக்காக அதங்களுடைய கலர்ஃபுல்லான தோகையை விரிச்சு டான்ஸ் ஆடுறத பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த சில்வர் பெயிட் பீஃபோல் மயில்கள் பாதி வெள்ளையாவும் பாதி கலராவும் இருக்கும். முழுமையா வெள்ளையா இருக்கிற ஆல்பினிசம் மயில்களை பார்க்கறதே ரொம்பவும் அரிதான விஷயம். வெள்ளை மயில்களை விட இந்த லூசிசம்னால பாதிக்கப்பட்ட பாதி வெள்ளையாவும் பாதி கலராவும் இருக்கிற இந்த மயில்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிதாம். இதே மாதிரி இந்த கோல்டன் மேக்கோ கிளிகளை பார்க்கறதும் ரொம்பவும் அரிதான விஷயமாம். நார்மலான மேக்கோ கிளிகளை பார்க்க ரொம்பவும் கலர்ஃபுல்லா செம்ம அழகா இருக்கும். ஆனா இந்த கோல்டன் மேக்கோ கிளிகள் உடம்புல வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் மட்டும் தான் இருக்கும். இத சாண்ட்ரோக்ரோமிசம்னு சொல்றாங்க. அதுலயும் இந்த கிளிகளுடைய நாக்கு கூட வெள்ளை கலர்ல தான் இருக்குமாம். அடுத்தது கோல்டன் டைகர். புலிகள்னாலே அதுங்களுடைய உடம்புல நிறைய கருப்பு கலர் கோடுகள் இருக்கும். ஆனா இந்த கோல்டன் புலிகளுடைய உடம்புல இந்த மாதிரி கருப்பு கோடுகளே இருக்காது. பொதுவா வெள்ளை புலிகள் பிறக்கிறதே ரொம்பவும் அரிதான விஷயம். அதை விட ரொம்ப ரொம்ப ரேரா எப்பவாவது தான் இந்த கோல்டன் புலிகள் பிறக்குமாம். அதுலயும் இதுங்க நார்மல் பெங்கால் டைகரை விட ரொம்பவே பெருசாவும் நிறைய முடிகளோடயும் இருக்குமாம். அதிகபட்சமா இதுங்க 225 கிலோ வரைக்கும் வெயிட் போடும். அதுலயும் இப்ப உலகத்துல மொத்தமாவே 30க்கும் கம்மியான கோல்டன் புலிகள் தான் இருக்குதாம். நம்ம கடைசியா பார்க்க போறது பை கலர் கார்டினல். இது வரைக்கும் நம்ம பார்த்த விலங்குகளுடைய உடம்புல கலர்கள் தான் மாறி மாறி இருந்தது. ஆனா இந்த பறவைகளுடைய கலர் மட்டும் இல்லாம இதோடைய ஜெண்டரும் பாதி பாதியா இருக்குது. அதாவது இந்த பறவையோட ஒரு பாதி உடல் ஆணாவும் இன்னொரு பாதி உடல் பெண்ணாவும் இருக்குது. இத செக்சுவல் டிமார்பிசம்னு சொல்றாங்க. பொதுவா இதுல ஆண் பறவைகள் சிவப்பு கலர்லயும் பெண் பறவை பேல் பிரவுன் கலர்லயும் இருக்கும். ஆனா ரொம்பவும் அரிதா ஆணும் பெண்ணும் இப்படி கலந்து பிறக்கிற பறவைகள் மட்டும் பாதி சிவப்பாவும் பாதி பேல் பிரவுன் கலர்லயும் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இதுல எந்த உயிரினத்தை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ அடுத்து எதை பத்தி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.